இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹெல்த்தியா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? எல்லாருமே எப்பயும் ஸ்மைல் பண்ணிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஓகேவா? இன்னைக்கு நான் ஒரு வீசிங் ப்ராப்ளத்தினால, அப்புறம் டான்சில்ஸ், தொண்டையில் டான்சில்ஸ், கபம், சளி, ஃபீவர் வரும்ல. இந்த வீசிங் ப்ராப்ளத்தினால அடிக்கடி ஃபீவர் வரும். டான்சில்ஸ் இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி ஃபீவர் வரும், எல்லாருக்கும் தெரியும். இதை நான் எப்படி என் குழந்தைக்கு சரி பண்ணேன்ங்கிறத ஒரு சின்ன ஒரு இதுவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை சொல்லி நான் எதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாருக்கு பார்த்தாலும் இன்னைக்கு நம்ம ஒரு ஃபுட்டு எடுக்கிறோம். ஏதோ ஒரு ஃபுட்டு நம்ம ப்ராப்ளத்தினால, நம்ம உடம்புல இருக்க டிசீஸ்னால ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு ஃபுட்டாக எடுக்கிறோம். நான் மெடிசன் சொல்ல வரல. அப்போ ஃபுட்டாக எடுக்கும்போது உடனே க்யூர் ஆகிடாங்க. இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டா மார்னிங்கில் அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்கணும். ஃபீவர் ஓகே, நமக்கு அது க்யூர் ஆகணும். எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம், தப்பு இல்லை. ஆனால் எதுக்கு எடுத்தாலுமே ஹாஸ்பிட்டல் போகிறது தப்புன்னு சொல்கிறேன். இப்போது இங்கே இருக்கிறவங்க எங்கிட்ட அதான் சொல்கிறாங்க, க்யூர் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க டக்குன்னு. அது எப்படிங்க? நம்ம பிறக்கிறதுலேருந்தே இட்லி, தோசை, வடை, சாப்பாடு அப்படியே சாகுற நேரம் வரைக்கும் சாப்பிட்றோம்ல. அப்போது இந்த ஒரு ஃபுட்டு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுல நமக்கு என்ன தப்பாக இருக்க போகுது? அதுவும் நம்ம க்யூர் ஆகுறது வரைக்கும் அந்த ஃபுட்டை எடுக்கலாமே. அது என்ன ஃபுட்டாக இருக்கட்டும், ஒரு சீரகமாக இருக்கட்டும், ஒரு வெந்தயமாக இருக்கட்டும், நமக்கு உடம்பு அந்த கண்டிஷன் வர்றது வரைக்கும் அந்த ஃபுட்டு நமக்கு தேவைப்படுது. அதை ஃபுல்லாக எடுக்கலாமே. எதுக்கு நம்ம உடனே சரியாகணும்? இது சீக்கிரம் சரியாகலைன்னு ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் நம்ம எடுத்தோம்னா, நம்ம 100 வயசு வரை வாழ வேண்டிய நாம 2 வயசா ஒரு நாள் ஒரு டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா, ஒரு டேப்லெட்டுக்கு 2 வருஷம் ஆயுசு கம்மி பண்ணிட்டே போகும். அப்போ ஒரு நாளைக்கு 3 டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா, அதுக்கு இந்த ஏஜ், உங்க முகங்கள், உங்க தோல் சுருக்கம் எல்லாம் சீக்கிரமா வந்துடும். இது இல்லாம நம்ம ஈஸியா நம்ம இந்த ஃபுட்டை வீட்லயே, அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம கிச்சன் தான் நம்ம டாக்டர் ரூம், இப்படி ஆக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். இப்போ என் குழந்தைக்கு நான் எப்படி அதை சால்வ் பண்ணேங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன். நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த இடமும் என் வீடு ரொம்ப லாங், ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் லாங் வச்சுக்கோங்க. இது குழந்தைங்க ஸ்கூல் பக்கத்துல, அதனால அவங்க போய் வர்றதுக்கு பக்கமா எப்பயுமே அவங்க சேஃபை மட்டும்தான் நான் எப்பயுமே பார்ப்பேன். ஏன் சேஃபு நான் அதை பார்த்துப்பேன். நம்ம பெரியவங்க எப்படி வேணாலும் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவனுக்கு சின்ன வயசுலேயே என் குழந்தைக்கு டான்சில்ஸ் இருந்துச்சு. பிறந்த ஒரு 6 மந்த்லேருந்து அந்த டைம்லேருந்து இருந்துச்சு. அப்போது நான் டாக்டர்ஸு நிறைய வைத்திய இடங்களுக்கெல்லாம் கொண்டு போய் பார்த்தேன், சரியாகலை. அப்போ ஒரு முறை டாக்டர் எக்ஸ்ரே எடுக்க அனுப்பினாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு போகும்போது அங்கே ஒரு வயசானவர் இருந்தார். என்கிட்ட சொன்னார், எம்மா குழந்தை முழுன்னு அழகாக இருக்குது, நீ போய் எக்ஸ்ரே எடுக்காத, அது அந்த வெள்ளை முக்களை எல்லாம் கொன்னுரும், அந்த எக்ஸ்ரேக்கு அது திரும்ப வரணும்னா 6 மந்த் ஆகிடும் அப்படின்னு அந்த வயசானவர். எனக்கு தெரியாது, இது அவங்க சொல்லி எனக்கு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணேன், ஓகே அப்போ நான் எடுக்கலைன்னு திரும்ப வந்தேன் வீட்டுக்கு. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், கொஞ்சம் பூண்டை அரைச்சி வைமா சரியாயிடும் அப்படின்னு. சின்ன குழந்தை இல்லை, அதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி நான் இப்படியே நாட்கள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு திடீர்னு நான் ஆஃபீஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லாங் டிராஃபிக்கு. என்னால் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இன்னொரு இடத்துக்கு ஆட்டோவில் வரணும். பட் நான் ஆட்டோ, ஷேர் ஆட்டோ ஏற மாட்டேன். அதனால நடந்து தான், வாக்கபிள் தான், அந்த 1.5 கிலோமீட்டர் நடந்து வருவேன். எத்தனை நைட் ஆனாலும் 1 மணி ஆனாலும் நடப்பேன் நான். அப்போ தான் எனக்கு சேஃபாக நான் பார்க்குறதுக்காக நான் அப்படி நடந்து வருவேன். இப்போது நான் அப்போது குழந்தைக்கு என்னன்னா, அன்னைக்கு ஈவினிங் ஃபோன் போட்டு கேட்டுட்ருக்கேன். அப்போ நைட்டு டேப்லெட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க சொன்னாங்க மாறி மாறி. அப்போது நான் டேப்லெட்டு சாப்பிட்டுட்டேம்மா அப்படின்ட்டு. அப்போது நான் வரும்போது அவன் டேப்லெட்டு அந்த நேரம் 9 o'clock சாப்பிட்டதுக்கப்புறமும் சரியாகலை போல் இருக்கு. நான் வர்றதுக்கு ஒரு 11:30, 12 o'clock நியர்பை ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு வரும்போது காலில் அப்படியே சுருண்டு படுத்துருந்தேன். அதை பார்க்கும்போது என்னால் அப்படியே ரொம்ப நொடிஞ்சு போனேன். தனிமையில் குழந்தைகளை எப்படி
என்ன அதில் அந்த இடத்துல முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியல. இன்னொன்று, நான் என் குழந்தைகள் விஷயமும் சரி, இன்னொருத்தவங்கள்ட்ட பக்கத்து வீட்டில் போய் சொல்லி இப்படி இருக்கு நான் என்ன அப்படின்னு எல்லாம் கேட்கறதுக்கு விரும்ப மாட்டேன். அப்போ அதனால நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கும் விரும்ப மாட்டேன். அப்போ குழந்தைய தூக்கி மடியில் படுக்க வச்சு ஈர துணி வச்சு அப்படி நைட்டு ஃபுல்லாக கூட இருந்து மார்னிங் ஆனதும் நைட்டு மஞ்சள் தூள் எல்லாம் கொடுத்தேன். எதுவுமே கேட்கல. மார்னிங் ஆனதும் நான் ஒரு சின்ன ஒரு ஃபுட்டை அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த ஃபுட்டை நான் உங்களுக்கு இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத சொல்லித்தரேன். இந்த ஃபுட்டை நான் 1 நாள் 2 நாள் கிடையாது, 10 இயர்ஸ் கொடுத்தேன். காலையில் வெறும் வயிற்றுல கொடுப்பேன், நைட்டு தூங்க போகும்போது கொடுப்பேன். அப்படியே அவன் பாடியை க்யூர் பண்ணி இன்னைக்கு ஃப்ரீசரில் வச்ச ஐஸ் க்யூபையும் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த பாடியை கிளியர் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி கிளியர் பண்ணி வெளியே எடுத்து வந்திருக்கேன். அதை நான் எப்படி இன்னைக்கு அதோட பேர் வந்து நான் முட்டைப்பால்னு வச்சுருக்கேன். இது என்னோட ஓன் ஃபுட்டு, குழந்தைக்கு தந்து சரியானது. அது போல் நீங்களும் இதை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு தரலாம். இது எதுக்காக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன்னா, அப்போ தான் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சும்மா எடுத்து ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா அங்கே 1 hour வெயிட் பண்ணணும் டாக்டருக்காக. ஃபீஸு, டாக்டர் ஃபீஸ் வேறு, அந்த மெடிசன் ஃபீஸ், எவ்வளோ செலவு, நம்ம டென்ஷன், அங்கே போய் வெயிட் பண்ணுறதுனால டென்ஷன், நல்ல ஃபுட்டை குழந்தைக்கு தர முடியாது. இப்படி நிறைய வகைகள். இந்த குழந்தைகளை பார்க்குறதுக்கு ஈஸியெல்லாம் கிடையாது. அவ்வளவு தியாகம், டெடிக்கேஷன் இருந்தால் மட்டும், சாக்ரிஃபைஸ் இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் அத்துமீறின சாக்ரிஃபைஸ். இப்போ நான் இதை எப்படி ரெடி பண்ணேங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. இதுக்கு இப்போ தேவையானது பால். இப்போ முதல்ல நீங்கள் கொடுக்கும்போது 1 முட்டை போட்டு கொடுங்க. 1 முட்டை, தேன், மஞ்சள் தூள், பால். இந்த பால் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். இப்போது முட்டையை ஊற்றுறேன். தேன், முட்டை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது இந்த தேனும் முட்டையும் இப்படி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கும்போது 1 முட்டை தான் கொடுக்கணும். மார்னிங்கில் 1 முட்டை, நைட்டு 1 முட்டை அடித்து கொடுங்க. இப்படியே நல்லா ஷேக் பண்ணிக்கணும். ஒரு சின்ன ஒரு இது கூட இருக்கக்கூடாது. 2 முட்டையும் தேனும். இப்போது பாலை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ பாயில் ஆயிடுச்சு, நல்ல இது கொதிச்சிச்சு பால். உடனே ஊற்றக்கூடாது. உடனே ஊற்றுனா இது என்ன ஆகிடும்னா, இந்த முட்டையும் தேனும் முட்டையும் தெரிஞ்சு போயிடும். அதனால 1 செகண்டு அப்படியே வச்சிடணும். இது நான் சொல்லித்தரேன். இதை இப்போ 1 செகண்ட் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. வச்சதும் இது அந்த கொஞ்சம் 1 செகண்ட் அப்படியே போட்டோம். போனதும் இதை இப்படி நல்லா பாருங்க, இந்த இப்படி இருக்கணும். நல்லா ஷேக் பண்ணிக்கணும். ஷேக் பண்ணி நல்லா ஷேக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு டம்ளரா 2 டம்ளரா ஊற்றிக்கோங்க. எனக்கு டம்ளர் அளவு எல்லாம் நான் பண்ணுறதில்ல, எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுதான். இப்போது இதை நல்லா கடைங்க. இப்படி கடைஞ்சி வச்சு இப்போ இந்த சூடு பாலும் இதையுமே இப்படியே பண்ணிக்கோங்க. நல்லா வேகமாக இப்படி பண்ணணும். விட்ட உடனே இப்போ பாருங்கள், இது தெரியாது பார்த்தீங்களா? இப்போது நார்மலாக இருக்குது. அது சூடோட, ரொம்ப சூடோட கொதிச்ச பாலை விட்டிங்கன்னா அது தெரிஞ்சு கெட்டு போயிடும். இது குழந்தைகள் குடிக்காது, கண்டிப்பாக குடிக்காது. நான் வாயில் தான் ஊற்றி கொடுப்பேன். நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லேயும் அதான் சொல்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நான் இப்படிப்பட்ட எந்த ஒரு செஞ்சாலும் வாயில் தான் ஊற்றி கொடுப்பேனே தவிர அவங்க கையில் நான் கொடுத்ததே கிடையாது இது வரைக்கும், இத்தனை வருஷத்துலேயும். இதுவும் இப்போ நான் அவங்க வாயில் ஊற்றி கொடுத்துருவேன். அப்போது அப்படியே குடிச்சிடுவாங்க. நீங்கள் மெடிசன் தருவீங்கல்ல குழந்தைங்களுக்கு, அதே போல் இது ஒரு மெடிசின் தான். இந்த மெடிசினை நான் 10 வருஷம் கொடுத்தேன். 10 வருஷத்துக்கு மேலே கொடுத்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொடுக்குறது கிடையாது, விட்டுட்டேன். இதை மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தை சளி, கபம், இருமல், வீசிங் ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. இதுக்கு வெளியே ஒரு கஷாயம் நான் போட்டு கொடுத்து வந்தேன். அந்த ஒரு கஷாயம் அது என்ன கஷாயம், அதான் 6 months ஒன்ஸ் கொடுப்பேன். இதுவும் கொடுத்து அதுவும் கொடுத்தேன்.
அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது நம்ம குழந்தையோட பாடியை நல்ல ஒரு க்ளீன் பண்ணி தரேன். அதையும் நான் என்ன கஷாயம் அதோட இது எங்கே வாங்க கிடைக்கும் என்னென்னு நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். இப்போது இதை மாதிரி நாமும் நம்ம குழந்தைங்களை நல்ல போஷாக்காக வளர்த்தோம்னா, நம்ம யார் நீங்கள் வளர்த்துறீங்கன்னு எனக்கு தெரியாது. தாயா, அப்பாவா, இல்லை பாட்டியா, தாத்தா, யார் உங்கள் சிச்சுவேஷன் அது நம்ம சொல்ல தெரியாது. அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்றபடி யார் குழந்தைகளை வளர்த்துறீங்களோ அந்த குழந்தைங்க அவங்க கல்யாணம் திருமணம் ஆகுறது வரைக்கும் நம்ம கடமையை பெர்ஃபெக்டாக 110% பெர்ஃபெக்டாக வளர்த்திடும். அதுக்கப்புறம் அவங்க பாடப்படும். நான் என்னோட எண்ணம் அவங்க இது நான் என்னோட சுயநலத்துக்காக செய்ததே கிடையாது. என் கடமைக்காக, நான் குழந்தைய பெற்ற கடமைக்காக அதுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை எனக்கு எப்பயுமே. குழந்தைய பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு அதுக்காக நான் இப்படி தருவேன் அவங்களுக்கு. அவங்களும் அப்படியே வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்ன இது பண்ணது கிடையாது. நான் காலையில் இதை ஒரு டம்ளர் காலையில் கொடுப்பேன், நைட்டு ஒரு டம்ளர் கொடுப்பேன். அந்த கஷாயம் அதை நான் அப்புறம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை ஒரு 6 months கொடுப்பேன். இப்படியே நான் 10 years கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். இனிமேல் எங்கிட்ட யாருமே சரியாகலை, சீக்கிரம் சரியாகலைன்னு கேட்காதீங்க. நம்ம உடம்பு சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையோட, ஒரு சாக்ரிஃபைஸோட, ஒரு தியாக மனப்பான்மையோட குழந்தைகளை வளர்ப்போம், சந்தோஷமாக வாழுவோம், ஹெல்த்தியாக இருப்போம். ஓகே, இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸு. இன்னும் இது வரைக்கும் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அழுத்துங்க, ஆல்ங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், தேங்க்யூ.